நீங்க பெஞ்ச் பிரஸ் பண்ணும்போது உங்க ஷோல்டர்ல ஷார்ப்பான பெயின் ஆர் கிளிக் சவுண்ட் வந்துச்சுன்னா, அது ஷோல்டர் இம்பிஞ்ச்மெண்ட்டா கூட இருக்கலாம். நம்ம இம்ப்ராப்பர் ஃபார்ம்ல வொர்க் அவுட் பண்ணும்போதோ, இல்ல தலைக்கு மேல வெயிட் லிஃப்ட் பண்ணா கூட, நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிற மஸ்குலர் இம்பேலன்சஸ் ஆர் புவர் போஸ்டர்னால கூட நம்மளுக்கு ஷோல்டர் இம்பிஞ்ச்மெண்ட் ஆகும். இந்த மாரி காரணங்கள்னால ஷோல்டர்ல உள்ள மசில்ஸ் அண்ட் டெண்டன்ஸ் போனுக்கு நடுவுல கம்ப்ரஸ் ஆகி இன்ஃப்ளேம் ஆகுது. அதனால தான் நம்மளுக்கு ஷோல்டர் இம்பிஞ்ச்மெண்ட் அண்ட் இன்ஃப்ளமேஷன் நடக்குது. ஏன் ரொம்ப சிவியர் ஸ்டேஜஸ்ல இத ஃப்ரோசன் ஷோல்டர்ன்னு சொல்லுவாங்க. இது டோர்ல இருக்கிற ஹிஞ்சஸ் லூஸ் ஆகுற மாரி தான். இத ஃபிக்ஸ் பண்றதுக்கு டோர ஷேவ் பண்ணணும்னு அவசியம் இல்ல. இதோடைய ஸ்க்ரூஸ் அதாவது நம்மளுடைய சப்போர்ட்டிங் மசில்ஸ ஸ்ட்ரென்தன் பண்ணாலே போதும். இன்கேஸ் உங்களுக்கு ஷோல்டர் இம்பிஞ்ச்மெண்ட் சிம்ப்டம்ஸ் இருந்தா, வெயிட் லிஃப்ட் பண்றது, சேம் சைட்ல தூங்குறது, ஓவர் ஹெட் ஆக்டிவிட்டீஸ், ஸ்போர்ட்ஸ்லாம் விளையாடினா இன்னும் ப்ராப்ளம் ஜாஸ்தியா தான் போகும். உடனே உங்க டாக்டர விசிட் பண்ணுங்க. அவங்க உங்கள அசஸ் பண்ணிட்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மெடிசின் அண்ட் பிசியோதெரபிய சஜெஸ்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா அடுத்த 4 வாரத்துக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாம பார்த்துக்கோங்க. எங்க கூட கன்சல்டேஷன் புக் பண்ணணும்னா, கமெண்ட்ல கன்சல்ட்ன்னு டைப் பண்ணுங்க. எங்க டீமே உங்கள கான்டாக்ட் பண்ணுவாங்க.